வெல்கம் ஸ்டூடண்ட்ஸ். நீங்க 12th முடிச்சுட்டு நீட் கம்ப்ளீட் பண்ணிட்டு மெடிக்கல் ஃபீல்டுல உங்களுக்கு பெரிய ஃபியூச்சர் வேணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ பிபிடி பேச்சுலர் ஆஃப் பிசியோதெரபி ஒரு பெஸ்ட் சாய்ஸ்ங்க. இந்த வீடியோல கோயம்புத்தூர்ல லொகேட் ஆயிருக்க நைட்டிங்கேல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் பிசியோதெரபி காலேஜ் பத்தின ஃபுல் டீடைல்ஸ் இந்த வீடியோல பாப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த காலேஜ் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி அஃபிலியேட்டடுங்க. மெடிக்கல் ஃபீல்டுல ஆக்டிவா ஒர்க் பண்ண, பேஷண்டோட மூவ்மெண்ட், பெயின் ரிலீஃப், ரெக்கவரிக்கு ஹெல்ப் பண்ண ரெஸ்பெக்டட் ஹெல்த் கேர் கரியர் வேணுமா? அப்போ பிபிடி பேச்சுலர் ஆஃப் பிசியோதெரபி உங்களுக்கு பெர்ஃபெக்ட் சாய்ஸ்ங்க. இது 4.5 years ப்ரொஃபஷனல் டிகிரிங்க, இன்க்ளூடிங் கம்பல்சரி இன்டர்ன்ஷிப் வந்துருங்க. டாம் அகாடமிக் ஃபவுண்டேஷன் பிளஸ் ரியல் டைம் பேஷண்ட் கிளினிக்கல் எக்ஸ்போசரோட கம்ப்ளீட் ஆகுங்க. ஒயிட் சோஸ் நைட்டிங்கேல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் Physiotherapy, Health University affiliated, government recognized degree, medical university norms plus structured syllabus, orthopedic, neuro, cardio, sports and rehab exposure. Physiotherapist na enna? Accident injuries, fracture cases, back and neck pain, stroke patient, port injuries, post surgery recovery, நியூரோலாஜிக்கல் அண்ட் ஆர்த்தோபேடிக் கண்டிஷன்ஸ்க்கு மூவ்மெண்ட், ஸ்ட்ரென்த் அண்ட் பெயின் ஃப்ரீ லைஃப் திரும்ப ரீஸ்டோர் பண்ண ஹெல்ப் பண்ற மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸ் தான் பிசியோதெரபிஸ்ட். கரியர் ஸ்கோப் 2026. பிசியோதெரபி ஃபீல்டு 2026ல ஃபாஸ்ட் க்ரோயிங் ஹெல்த் கேர் செக்டரா இருக்குங்க. லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ் இன்க்ரீஸ், ஸ்போர்ட்ஸ் இன்ஜூரியஸ் இன்க்ரீஸ், ரோட் ஆக்சிடென்ட் கேசஸ் இன்க்ரீஸ், ஏஜிங் பாப்புலேஷன் இன்க்ரீஸ். இந்த ரீசனால குவாலிஃபைடு பிசியோதெரபிஸ்ட்க்கு டிமாண்ட் ரொம்ப ஹை ஆகுதுங்க. ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னு பாத்தீங்கன்னா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ், ஸ்போர்ட்ஸ் கிளினிக்ஸ் அண்ட் ஃபிட்னஸ் ரீஹாப், நியூரோ அண்ட் ஆர்த்தோ ரீஹாப் சென்டர்ஸ், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ், பிரைவேட் பிசியோதெரபி கிளினிக். சேலரி டீடைல்ஸ்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெஷர்ஸ்க்கு 50,000 to 30,000 வரைக்கும் வருங்க பெர் மந்த்க்கு. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா இன்கம் இன்க்ரீஸ் ஆகுங்க. அப்ராட்ல எக்ஸலன்ட் ஸ்கோப் இருக்குங்க. ட்ரைனிங் அண்ட் கிளினிக்கல் எக்ஸ்போசர். பிசியோதெரபி ஒரு ஸ்கில் பேஸ்ட் மெடிக்கல் ஃபீல்டுங்க. ஸ்ட்ராங் கிளினிக்கல் போஸ்டிங் பிளஸ் இன்டர்ன்ஷிப் தான் ஃபியூச்சர் ஜாப் செக்யூரிட்டிக்கு கீ ஃபேக்டருங்க. நைட்டிங்கேல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் பிசியோதெரபி ப்ரொவைட் ஸ்ட்ரக்சர்ட் கிளினிக்கல் எக்ஸ்போசர் அண்ட் சூப்பர்வைசரி இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங். ஸ்டூடெண்ட்க்கு ரியல் பேஷண்ட் ஹேண்ட்லிங் கான்ஃபிடன்ஸ் டெவலப் பண்ண ஹெல்ப் பண்ணுதுங்க. இந்த கோர்ஸ்க்கு நீட் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. மெடிக்கல் ஃபீல்டுல ப்ரொஃபஷனல் ஹெல்த் கேர் கரியர் வேணுமா? அப்போ பிபிடி பேச்சுலர் ஆஃப் பிசியோதெரபி ஒரு ஸ்மார்ட் சாய்ஸ்ங்க. 2026க்கு அட்மிஷன் இப்போ ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. சீட்ஸ் ரொம்ப லிமிட்டடா இருக்குங்க. சோ ஏர்லியா உங்க சீட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த காலேஜ் டீடைல்ஸ் பத்தி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க ஆர் டிஎம் பண்ணுங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.